ஹலோ எவ்ரிவான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹோம் ரெமிடிஸ் ஃபார் காஃப் அண்ட் கோல்ட். ஸோ இதுதான் நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது. ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காஃப் அண்ட் கோல்டு வர்றது வந்து நம்ம ஏன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து கிளைமேட் சேஞ்சஸ்னால வரலாம். ஸோ ரெண்டாவது வந்து தண்ணி மாற்றி குடித்தாலும் வரலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மோஸ்ட்லி நிறைய வந்து காஃப் அண்ட் கோல்டு வர்றது வந்து நம்ம கிட்ஸுக்கு தான் நிறைய வரும். அவங்களுக்கு வந்து இந்த இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அவங்க ஈஸியாக வந்து இந்த காஃப் அண்ட் கோல்டு வந்து அவங்க பிடிச்சிப்பாங்க. யார்கிட்டையாவது இருந்தால் கூட அவங்களுக்கு டக்குன்னு வந்துடும். ஸோ இது வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ கவனமாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்படி நம்மளுக்கு கோல்டு வந்துடுச்சு, நம்ம என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மூக்கடைப்பு இருக்கும். ஸோ இதுக்கெலாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டீம் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம தண்ணி ஊற்றி கரண்ட்டில் போட்டால் அந்த ஸ்டீம் வர்றது. ஸோ அதுலேயுமே நீங்கள் ஸ்டீம் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு க்ளோஸ்டான ஒரு டவலோ இல்லை வந்து ஒரு பெட்ஷீட்டோ எடுத்து நீங்கள் அதை நல்லா ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா நல்லாவே அதில் கொஞ்சம் யூக்கலிப்டஸ் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் அது ஊற்றுறதுனால உங்களுக்கு அந்த கொஞ்சம் செஸ்ட் கன்ஜஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே போயிடும். ஸோ குழந்தைங்கன்ற போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாத்ரூமில் எடுத்துகிட்டு போயிடுங்க. பாத்ரூம் எடுத்துகிட்டு போயிட்டு அது நல்லா கொஞ்சம் வார்ம் வாட்டர் ஒரு பக்கெட்டோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயே பிடிச்சி அவங்கள வந்து நல்லா அதை ஹின்னேல் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஹோம் ரெமிடி டிப்ஸு. இரண்டாவது பார்த்திங்கன்னா தேன். ஸோ இந்த தேன் வந்து டெய்லி 3 times குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு சோர் த்ரோட்லாம் இருந்ததுன்னா அது நல்லா சூதன் பண்ணிவிடும். ஸோ ஹனி கொடுங்க. ஹனி வந்து ஒரு நல்ல ஆன்டிபாக்டீரியல் ஒரு திங்கு வந்து அது ஹனி. 3 teaspoons ஹனியை வந்து காலையில் மதியானம் நைட் நீங்கள் வந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லாவே அவங்களுக்கு அந்த கோல்டு வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மூணாவது பார்த்திங்கன்னா கேரம் சீட்ஸ், ஓமம். ஸோ ஓமம் தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா வந்து மூணு தடவை, அதாவது காலையில் மதியம் அண்ட் நைட்டு வந்து இந்த கேரம் சீட்ஸ் வாட்டர், அதாவது ஓமம் தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே அவங்களுக்கு கேட்கும். நல்லா வந்து ஓமம் தண்ணி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லு. அது இல்லாமல் உங்களுக்கு டைஜஷன், இந்த கோல்டு நேரத்தில் சாப்பிட்டா எதுவுமே டைஜஸ்ட் கூட ஆகாதுங்க. பார்த்திங்கன்னா பயங்கர பசியே வேற எடுக்காது, ஒரு மாதிரி வயிறு திம்முனே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுக்குமே வந்து இந்த ஓமம் தண்ணி வந்து ரொம்ப நல்லாவே கேட்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சால்ட் வாட்டர் கார்க்லிங், உப்பு தண்ணி கொப்பளிப்பு. ஸோ உப்பு தண்ணியை உப்பை வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணணும் இதுக்கு. ஸோ அதுதான் நல்ல ரெமெடி கொடுக்கும். ஸோ கல் உப்பை நல்லா வந்து தண்ணியில் கரைச்சிட்டு கொஞ்சம் நல்லாவே எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து உங்களுக்கு கரைஞ்ச அப்புறம் நம்ம நல்லா காகுல் பண்ணி நம்ம துப்பிட்டோம் அப்படின்னா, உப்பு தண்ணி போட்டு நல்லா காகுல் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப நல்லாவே கேட்கும். இந்த கோல்டு காஃப் இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கும் இதை செய்ய சொல்லுங்கள், ரொம்ப நல்லாவே கேட்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளுங்க. ஸோ மஞ்சள் தூள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லா பாலை வந்து கொதிக்க விட்டுட்டு அதில் சிறிது மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்து நைட் டைமில் அவங்களுக்கு இதை மஞ்சத்தூள் பாலை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தொண்டை வலி ஏதாவது இருந்தால் நைட் டைமில் அவங்க இரும்பிகிட்டே வேறு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இரும்பிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அந்த மஞ்சத்தூள் பால் குடிக்கிறதுனால அவங்களுக்கு அந்த இருமல் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மஞ்சத்தூள் பால். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா தண்ணி. என்னடா தண்ணின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க,
கோல்டுக்கு மெயினாக நம்ம சாப்பிடையே குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்கணும், நிறைய ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்கணும். ஸோ நிறைய ஃப்ளூயிட்ஸில் வந்து வாட்டர் அந்த டைமில் குடிக்கவே முடியாது நம்மளால். ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தொண்டை வலி இருக்கும். ஸோ அதனால் நம்ம தண்ணி குடிக்கணுன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு செயல். ஸோ ஆனாலும் நம்மளால் தண்ணி குடிக்க முடியல அப்படின்னாலும் தண்ணி வந்து நல்லா வார்மாக ஆக்கிட்டு குடிங்க. நிறைய தண்ணி குடிக்கலாம். ஸோ நல்லா வார்ம் வாட்டரை எவ்வளோக்குள்ளே குடிக்க முடியுமோ அவ்வளோ குடிங்க. ஃப்ளூயிட்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டால் அந்த வைரஸஸ் எதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து வெளியேறிடும். ஸோ அதனால் ஃப்ளூயிட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. அது எந்த மூலமாகவும் இருக்கலாம், தண்ணியாகவும் இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஜூஸஸ் எடுக்கிறதுனாலும் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வைரஸ் வந்து அதில் தண்ணி நிறைய குடிக்கிறதுனால அது வெளியே வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கோல்டு இருந்ததுன்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கோல்டு வந்து 1 or 2 டேஸில் ஈஸியாக போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.